கிருஷ்ண மணிமேகலை மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, தேங்க் யூ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதையில 18 நாட்கள் நம்ம வந்து கத்துக்க போறோம். அதுல லெவல் 1ல இருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 4, ஞான யோகம், அறிவின் யோகம். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. நேற்றுக்கு நம்ம பார்த்தது கர்ம யோகா, கர்மத்தின் மூலமா பகவான நம்ம திருப்தி பண்றது, பக்தி பண்றது, திருப்தி பண்றது. இதுதான் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்றது. நம்மளால அந்த அளவுக்கு திருப்தி பண்ண முடியாது. ஆனா ஒரு சின்ன குழந்தைங்க ஒரு பிரயத்தனம், பேபி ஸ்டெப் எடுத்து வைக்கிற மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், பக்தியில பகவானை நம்மளும் திருப்தி பண்ணணும் அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 4, ஞான யோகம், அறிவின் யோகம். அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதை நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து மேனுவல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதன் தான் எப்படி வாழ்க்கையில வாழணும் அப்படின்றத பகவான் வந்து உபதேசம் பண்ணிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதன்படி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அது நம்ம வாழ்க்கையில வெளிப்படணும். பகவான் சொன்ன உபதேசங்கள் நம்மளோட வாழ்க்கையில வெளிப்படணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பகவத்கீதை ஆழ்ந்து படிச்சு அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அதுதான் நம்ம வந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயமும் கூட. நிறைய நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த உலகத்துல நம்ம இது கிடைக்கணும், இதை நம்ம அச்சீவ் பண்ணணும், இந்த விஷயங்கள் அப்படி நம்ம நிறைய ஒருத்தவங்களுக்கு அவங்க விருப்பமான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் ஒரு மனிதன் அப்படின்ற பட்சத்துல நம்ம அடைய வேண்டியது பகவானே தான். அப்போ பகவானை எப்படி அடையணும்? இந்த கிராஸ் பாடி சம்பந்தப்பட்ட விஷயம் தான் இதெல்லாம். ஆனா ஆத்மா தான் நித்தியமானது. அது பகவானுக்கு சேவை செய்யறதுதான் அதோட தாற்பயமே. அதை நம்ம உள்வாங்கணும். அது நம்ம உள்வாங்கறதுக்காக தான் இவ்வளவு பிரயத்தனங்களும். ஆச்சாரியர்கள் இவ்வளவு கொடுத்திருக்காங்க, பகவான் வந்து வேதத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. எல்லாம் எதற்காக? பல ஜென்மங்கள நம்ம சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இந்த ஜட உலகத்துல எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறதுலயே நம்ம வந்து ஆழ்ந்துட்டோம் இல்லைங்களா, அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். வெளியில வந்து நம்ம பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றதுக்கான பிரயத்தனம் தான். அப்ப பகவத்கீதையில நம்ம 5 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு ஈஸ்வரா. ஈஸ்வரான்றது பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். பகவானை பத்தி எதற்காக தெரிஞ்சுக்கணும்? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் பொழுதுதான் நம்மளுக்கு பகவான் மேல நம்பிக்கை வரும், பக்தி வரும் இல்லைங்களா. அன்பு, அன்கண்டிஷனல் லவ், அதுதான் பக்தி அப்படின்றது. பகவான் மேல நம்பிக்கையும் பக்தியும் வளரும். அப்படின்னா நம்ம பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய இருக்கு. பகவான் சொன்னாலே அன்லிமிட்டட் தான், சரிங்களா. பகவான் வந்து ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனா ஒரு விஷயத்துல பகவானை கட்டுப்படுத்த முடியும், பக்தியின் மூலியமா கட்டுப்படுத்த முடியும். யசோதாம்மா என்ன பண்ணாங்க, பகவான உரலோட கட்டுனாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி பக்தர்களால மட்டும், பக்தியால மட்டும்தான் பகவானை கட்டுப்படுத்த முடியுமே தவிர வேற எதாலும் பகவானை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அன்லிமிட்டெட் பொட்டன்சி அதிகம். இந்த உலகத்தை எல்லாம் கிரியேட் பண்ணிருக்காங்க, எல்லாத்தையும் வந்து சிறப்புற பரிபாலிச்சுட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா. அப்போ அப்படிப்பட்ட பகவானை பத்தி நம்ம நிறைய, அவங்களோட காருண்ய குணங்கள். நேற்று கூட சுதாமா பத்தி நம்ம அந்த ஸ்டோரி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதுல சுதாமாக்கு அவங்க வந்து வாசல் வரைக்கும் வந்து வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பாதங்கள்லாம் அலங்கி விட்டாங்க, சாமரம் வீசிருந்தாங்க, அனைத்து விதமான மரியாதைகளும் கொடுத்தாங்க, நம்ம பார்க்கிறோம். ஆனா உலகத்தையே படைச்ச பகவான் பக்தனுக்கு, தன்னோட நண்பனுக்கு எப்படி வந்து அதாவது நண்பனோட பக்திய அவங்க எவ்வளவு ரெஸ்பெக்ட் பண்ணாங்க, அதே மாதிரி பகவான அவங்க நண்பன் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ரொம்ப ஆழ்ந்து பார்க்கணும். இப்ப நம்ம வந்து ஒரு நம்ம கீழே வேலை செய்யறவங்கள நம்ம வந்து ஒரு உயர்ந்த இடத்துல நம்ம வைப்போம்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்களா. அப்போ பகவான், உலகத்தையே படைச்ச பகவான், அவங்க எப்படிலாம் வந்து டிவோட்டிஸ் கிட்ட அவங்களோட அன்பை வெளிக்காட்டுறாங்க. அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறாங்க இல்லைங்களா, சாதாரண விஷயம் இல்ல அது. பகவான் வந்து அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறாங்க. அதுவும் தேர் ஓட்டும் பொழுது இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போகணும்ன்றத வந்து சொல்லி கேட்க முடியாது. ஏன்னா ரொம்ப இரைச்சலான சத்தத்தோட இருக்கும் இல்லைங்களா. போர்க்களம்ன்றது ரொம்ப இரைச்சலா சத்தத்தோட இருக்கும். அப்போ காலால, முட்டியால இந்த பக்கம் ரைட் சைடுனா ரைட் சைடு இப்படி இது ஹிட் பண்ணுவாங்களாம், அது லெஃப்ட் சைட் போனா லெஃப்ட் சைடு ஹிட் பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அவங்க வந்து என்ன பண்றாங்க, பகவானுக்கு, அது பக்தர்களுக்கு அந்த அளவுக்கு அவங்களோட அன்பிற்கு அவங்க வந்து மதிப்பு கொடுக்குறாங்க இல்லைங்களா. இந்த விஷயம், இந்த மாதிரி பகவானை பத்தி நிறைய அவங்களோட காருண்யமான குணம், அவங்களோட பவர், இதெல்லாம் தெரிய தெரிய நமக்கு அவங்க மேல என்ன ஏற்படும், பக்தி ஏற்படும். அதனால ஈஸ்வரா பகவானை பத்தி நம்ம பகவத்கீதையில நிறைய தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் ஜீவா. ஜீவான்றது நம்ம லிவிங் என்டிட்டிஸ்.
நம்மளோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுப்போம். அதுல நம்மளோட நிலைப்பாடு ஃபர்ஸ்ட் என்ன, நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? நித்தியமான ஆத்மா. அதை என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு நம்ம இந்த ஜட வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள்ல இருந்து நம்மளால விடுபட முடியும் அப்படின்றத நம்மளால அதுதான் ஒரே ஒரு வழியும் கூட. சரிங்களா? அப்போ ஜீவாத்மா அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் பிரகிருதி, அது மெட்டீரியல் நேச்சர், 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த 3 குணங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இத பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா நம்ம எண்ணங்கள் குணம், குணத்திலிருந்து எண்ணங்கள் வரும், அந்த எண்ணத்திலிருந்து செயல்கள் வரும், செயல்களே நம்மள கேரக்டர். ஒருத்தவங்க நல்லவங்க கெட்டவங்கன்றத நம்ம எதை பொறுத்து சொல்லுவோம், அவங்களோட குணத்தை பொறுத்து சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப குணம் ரொம்ப பேஸ், நம்மளோட எண்ணங்கள் ரொம்ப பேஸ். அப்ப அதை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இதோட நிலைப்பாடு என்ன, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கும், இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம் பகவத்கீதையில. அதுக்கப்புறம் காலா, டைம். அது பகவான் இந்த ஜட உலகத்துல எல்லாத்துக்குமே காலம் இருக்கு. இப்ப நம்ம பிறந்திருக்கோம் அப்படின் போது, பிறக்கும் போது நமக்கு இறப்பு அப்படின்றது முடிவான ஒரு விஷயம் இல்லைங்களா? அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த உலகத்துல, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு ஆரம்பம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு முடிவு உண்டு. நாள் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்குது, நம்மளுக்கு சூரியோதயம், சூரிய அஸ்தமனம் நம்ம நாள் முடியுது இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு பொருள் வாங்கினா கூட அதுக்கு மேனுபேக்சரிங் டேட், அப்புறம் எக்ஸ்பைரி டேட், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கால அளவு அப்படின்றது உண்டு. அதே மாதிரி நம்மளோட இன்பத்தை, நம்ம சந்தோஷத்தை, புண்ணிய செயல்கள் அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு கால அளவு உண்டு. அதே மாதிரி நம்ம பாவத்துக்கான கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னா அதுக்கும் ஒரு கால அளவு உண்டு. அப்போ கால அளவுன்றது உண்டு. அந்த காலம் யாருன்னா பகவான் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? இது ஆன்மீக உலகத்துல காலம் கிடையாது. முழுக்க முழுக்க பகவானோட தேஜஸ்ல இருந்து வர ஒளியில இருந்து பிரகாசமா இருக்கும். அதுக்கப்புறம் நித்தியமா பகவானோட நம்ம இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா கர்மா. சரிங்களா? 5 விஷயங்கள் நம்ம பகவத்கீதையில இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு ஈஸ்வரா, பகவானை பத்தி, அதுக்கப்புறம் ஜீவா, லிவிங் என்டிட்டி பத்தி, அதுக்கப்புறம் பிரகிருதி, குணங்கள் பத்தி, அதுக்கப்புறம் காலா, டைம், அதுக்கப்புறம் கர்மா. கர்மான்றது நம்ம செய்யற செயல்கள். நித்தியப்படி எல்லா உயிரினமும் ஒரு செயல ஈடுபட்டுக்கிட்டேதான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த செயல்கள் எப்படிப்பட்டதா இருக்கணும், அததான் நம்ம கர்மயோகத்துல பார்த்துட்டு இருக்கோம். அந்த செயல்கள் சிறந்த முறையில பகவானுக்காக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த 5 விஷயங்களும் சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் அப்படின்னு பகவத்கீதையில நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஞான யோகம். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரேயர் சொல்லிடலாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சகணுர் ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादि पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 4th சாப்டர். அதுக்கு முன்னாடி 3வது சாப்டரோட ரீகேப் பார்த்துடலாம். துரத்தல் அல்லது செயல் எது வந்து சிறந்தது அப்படின்றது வந்து பகவான்கிட்ட அர்ஜுனர் வந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. செயலை துரத்தல் அல்லது செயல் புரிதல், இந்த ரெண்டுல எது சிறந்தது? ஏக்கம் மத அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அல்ல பகவான் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 பேர் பார்த்திருக்கோம். அதாவது ஒருத்தவங்க வந்து பார்க்க ரினவுன்ஸ்டா இருப்பாங்க, தவ வாழ்க்கையை மேற்கொண்டவங்க மாதிரி இருப்பாங்க வெளியில பார்க்க. ஆனா அவங்களுக்கு என்ன இருக்கும், உள்ளுக்குள்ளார ஆசை இருக்கும். சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல இந்த விஷயங்கள் அனுபவிக்கணும், இந்த விஷயங்கள் வந்து இன்னும் விட்டுடாம அதுல ஆசைகளோட அவங்க வந்து இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சிலவங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து கிரகஸ்தர் வாழ்க்கையில ஈடுபட்டு இருப்பாங்க. ஆனா வந்து முழுக்க முழுக்க பகவானுக்கான சேவையில ஈடுபட்டு இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது 2ல கிரகஸ்தர் வாழ்க்கையில ஈடுபட்டு பகவானுக்கு பக்தி சேவை செய்யதான் இருக்கிறதுல சிறந்தது அப்படின்றத பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் எக்காரணத்தை கொண்டும் கர்மத்தை நம்ம விடக்கூடாது. நம்மளுக்குன்னு கொடுக்கப்பட்ட விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம எப்பயுமே நம்ம செய்யணும். ஆனா அதுல பற்றுதல் இல்லாம செய்யணும். பகவானுக்காக நம்ம செய்யணும், தர்மத்துக்காக செய்யணும்ன்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகா அப்படின்றத நம்ம பார்த்தோம். நிஷ்காம கர்ம யோகான்றது முழுக்க முழுக்க பகவானுக்காக செய்யற செயல்கள், அதாவது பலனை எதிர்பார்க்காம செய்யற செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அது வந்து நியத்தம் குரு கர்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அதுக்கப்புறம் கர்ம காண்டா. இப்ப நிஷ்காம கர்ம யோகா அப்படின்றது எடுத்த உடனே வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆன்மீகத்துல முன்னேற்றம் ஏற்படும் பொழுது, பகவானை பத்தி முழுமையா புரிஞ்சுக்கும் போது, நம்மளோட நேச்சர் ஒரு லிவிங் என்டிட்டி லிமிட்டட். நமக்குன்னு வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு அளவுகள் இருக்கு இல்லைங்களா? நமக்கு வர கஷ்டங்களையும் நம்மளால வந்து தடுக்க முடியாது. அப்புறம் நம்மளால வந்து எல்லா விஷயத்துலயுமே நம்மளுக்கு ஒரு அளவு தான் இருக்கு இல்லைங்களா? அப்ப லிமிட்டட் பவர்ல தான் நம்ம இருக்கோம். அந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து புரிஞ்சுப்போம். அப்போ வந்து நம்மளுக்கு நிஷ்காம கர்ம யோகம் நமக்கு வரும். ஆனா ஆரம்ப நிலையில அவ்வளவு எளிதா வராது. அப்போ அந்த மாதிரி நிலையில என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கர்ம யோகா அந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்யறது மூலியமா சாதனா பக்தி மூலியமா நம்ம வந்து நிஷ்காம கர்ம யோகாவை அடைய முடியும். அப்போ கர்ம காண்ட கர்ம யோகா பத்தி நம்ம பார்த்தோம். பிரவர்த்திதம் சக்கரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். எப்பயுமே வந்து பெரியவங்க என்ன செய்றாங்களோ அதை வந்து தலைவர்கள் பண்றத பின்னாடி வர மக்களும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். அதுக்கு வந்து எக்ஸாம்பிளா ஜனக மகாராஜ், அப்புறம் பகவான் கிருஷ்ணரே அவங்களோட லீலைகள், அவதாரங்கள் இதெல்லாம் வந்து மத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறதுக்காக அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதனால அர்ஜுனர் கிட்ட என்ன சொல்றாங்க பகவான், போர் பண்ணாம இருந்தா உனக்கு பின்னாடி வரவங்களும் அர்ஜுனனே போர் பண்ணலையே, நான் ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. அதனால எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்தோம். எத்தத் ஆசிரத்தை ஸ்ரேஷ்டஸ் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக மிகப்பெரிய எதிரி அப்படின்றத இக வைரினம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லஸ்ட், காமம். காமம் தான் நம்மளோட மிகப்பெரிய எதிரி அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் வந்து நம்மள என்ன படுத்திடும், நம்மள பந்தப்படுத்திடும். பந்தப்படுத்துறதன் மூலமா நம்ம தர்மம் அதர்மம் இந்த 2 செயல்களும் நம்ம செய்வோம் இல்லைங்களா? அதன் மூலமா இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம இருப்போம். அப்ப அந்த லஸ்ட நம்ம என்ன பண்ணணும், இந்த ஜட வாழ்க்கையில வைக்காம நம்ம என்ன பண்ணணும், பகவான் மேல நம்ம அதை வைக்கணும். ஆசையும் நம்ம யார் மேல படணும், பகவான் மேல நம்ம படணும் அப்படின்றதுதான். ஏன்னா நம்மளோட மைண்டும் சென்சஸும் ஆக்டிவ் ஆனது. அதை வந்து நம்ம அமைதியா இரு அப்படின்னு சொல்லாது, அமைதியா இருக்காது. அதுக்கு பதில் அதை நம்ம என்ன பண்ணணும், நல்ல விஷயத்துல நம்ம அதை பழக்கப்படுத்தணும். அப்படின்னும் போது பகவான் மேல பக்தி செய்யறதுல நம்ம ஈடுபடுத்தணும் அப்படின்னா நமக்கு பாவங்கள் வந்து சேராது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 4. அதுல கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏவம் பரம்பர பிராப்தம், அது வந்து 4.1 10 வரைக்கும். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார் அப்படின்றத 4.11 15 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். ஏயாதம்மா பிரபாதி அந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கர்ம யோகா பத்தி 4.16 24 வரைக்கும் கர்மனோகி அபி போத்தவ்யம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்றத நம்ம
4.25 33 வரைக்கும் ஞான யஜ்ஞ பரந்தப அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்ப்போம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் என்ன அப்படின்றத 4.34 42 வரைக்கும் தத்வித் பிரணி பாத்தேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் நம்ம ஸ்லோகத்தோட நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.1. ओम श्री परमात्मने नमः। अथ चतुर्थोऽध्यायः। श्री भगवानुवाच इमं विवस्वते योगं प्रोक्तवानहमव्ययं विवस्वान्मनवे प्राह मनुरिक्ष्वाकवे ब्रवीत्। हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம் என்னது? பகவத்கீதை. சரிங்களா? அது யோக விஞ்ஞானம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆன்மீகம்னாலே அது ஏதோ பழைய ஒரு விஷயம், அது நமக்கு தேவையில்லை அப்படின்வாங்க. ஆனா இதுதான் என்னது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே விஞ்ஞானம். சரிங்களா? அதுக்கப்புறம் விவஸ்வான் மனித அது யாருக்கு ஃபர்ஸ்ட் பகவான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சூரிய தேவனுக்கு கொடுத்திருக்காங்க, விவஸ்வானுக்கு கொடுத்திருக்காங்க. விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவிற்கு. மனுதான் மனித குல தந்தை. அதாவது பகவான் கர்ப்போதய கஷா விஷ்ணுவா வராங்க. அப்போ அவங்களோட நாபி கமலத்துல இருந்து பிரம்மா உருவாக்குறாங்க இல்லைங்களா? அப்போ பிரம்மா என்ன பண்றாங்க, வேதத்தின் தாத்பரியத்தை வச்சு, வேதத்தின் வழிகாட்டுதலை வச்சு படைப்பின் தொழில அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க ஒவ்வொன்னா நான் ஃபர்ஸ்ட் 4 குமாரர்கள், அப்புறம் ருத்ரர், அப்புறம் நாரதர், இப்படி அவங்க படைப்பின் தொழில் செய்யும்போது அவங்க மனுவை அவங்க படைக்கிறாங்க. அவங்கதான் மனித குல தந்தை. அவங்க வழியாதான் வம்சங்கள் எல்லாம் விருத்தி ஆகுது. சரிங்களா? விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவிற்கும், மனு இஷ்வாகு மன்னனுக்கும். மனு யாருக்கு கொடுத்திருக்காங்க? இஷ்வாகு மன்னன். இஷ்வாகு மன்னன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய வம்சத்துல வரவங்க இல்லைங்களா, ஒரு அரசர். அதாவது ராமச்சந்திரர், சீத்தை அம்மா, அதாவது ராமர் அவங்களோட பரம்பரையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா இஷ்வாகு மன்னர் அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு மனு உபதேசம் பண்ணாங்க. இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். அப்ப ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுத்திருக்காங்க? சூரிய பகவானுக்கு. அவங்களோட வம்சத்துல அப்படியே அது வந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் சூரிய பகவான் மனுவுக்கும், மனு இஷ்வாகுக்கும் கொடுத்துட்டு முறையே அந்த விஞ்ஞானம் பகவத்கீதை ஃபாலோ அப் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 4.2. एवं परंपरा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्ट परन्तप. हरे कृष्णा. உன்னதமான விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு, எப்பயுமே சம்பிரதாயம் எப்படி வரும் பாத்தீங்கன்னா, குரு சிஷ்யர் இந்த தாத்பரியத்தில் தான் வளர்ச்சி பெறும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க மூலியமா அது வளர்ந்துகிட்டே வருது. இவ்வாறு புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. எப்பயுமே இது யாரு முக்கியமா தெரிஞ்சுக்கணும்? எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுலயும் கண்டிப்பா மன்னர்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா மனு இஷ்வாகு அது அப்படியே மன்னர்கள் வம்சத்துல அப்படி வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? எதனால அப்படின்னா, இந்த தாத்பரியம் எல்லாம் தெரியும் போதுதான் குருவின் மூலியமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டு, மன்னர்கள் தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, தர்மத்தின் வழியில ஆட்சி அவங்க பண்ணுவாங்க. அதனாலதான் அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது எது? பகவத்கீதை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விடுபட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. கொஞ்ச காலங்கள் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சங்கிலி தொடர் விடுபட்டு போயிடுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் கிருஷ்ணர் இதுதான் சம்பிரதாயம், அதாவது பரம்பரை வழியா நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். பகவான் கிருஷ்ணர் யாருக்கெல்லாம் இந்த ஞானத்தை கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாவுக்கு கொடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு கொடுத்திருக்காங்க, சிவபெருமானுக்கு கொடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் சனத்குமாரர், பிரம்மாவோட 4 குமாரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுல பிரம்மா அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க யாருக்கு? பகவத்கீதை நாலேஜ். சரிங்களா? வேதங்கள், சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் அப்ப பிரம்மாவுக்கு கொடுத்திருக்காங்க. பிரம்மாவின் வழியா யாருக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்வாச்சாரியர் அப்படின்றது. இப்ப இங்க இதுலதான் நம்ம இஷ்கான் கனெக்ட் ஆயிருக்கு. சரிங்களா? அதாவது கௌடிய சம்பிரதாயம், பிரம்ம சம்பிரதாயம் அப்படின்றதுதான் இஷ்கானுக்கு நம்ம ஃபாலோ பண்ற அந்த பரம்பரை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, மகாலட்சுமிக்கு கொடுத்தாங்க. அது ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்றது. அது யாரால ஃபாலோ அப் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமானுஜாச்சாரியா அது ஃபாலோ அப் ஆகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அதுதான் நம்ம கோயில்கள்லாம் பொதுவா ஸ்ரீரங்கம் கோயில் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க இல்லைங்களா?
அந்த சம்பிரதாயம். அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு கொடுத்தாங்க. சிவபெருமான்ல இருந்து விஷ்ணு சுவாமி மூலமா அப்படியே அந்த சம்பிரதாயம் ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சனத்குமாரர்கள் அவங்கல இருந்து நிம்பகாச்சாரியர் அவங்க மூலியமா ஃபாலோ ஆகுது. அப்போ நம்ம சாஸ்திரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது சரியான பரம்பரையில நம்ம தெரிஞ்சுக்கணும் போது இந்த 4 சம்பிரதாயங்கள் தான் இருக்கலே அத்தன்டிகேட்டட் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? இந்த 4 சம்பிரதாயத்துல இருந்து நம்ம வந்து குருவின் மூலியமா அவங்களோட டிசைபிள்ஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு சரியான வழிகாட்டுதல் இருக்கும். ஏன்னா இதுல வந்து எக்ஸ்ட்ராவா அவங்கவுங்களுக்கு இடைப்பட்டு வரவங்க அவங்கவுங்களுக்கு தோணுன விஷயங்களை இதுல என்னைக்குமே ஆட் பண்ணவே மாட்டாங்க. பகவான் என்ன கருத்துல என்ன அண்டர்ஸ்டாண்டிங்ல கொடுத்தாங்களோ அதன் வழியே அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவாங்க. சரிங்களா? தனிப்பட்டு ஒருத்தவங்களோட கருத்தும் சேர்ந்துச்சு அப்படின்னா பகவான் சொன்ன தாத்பரியம் வந்து அதுல இல்லாம போயிடும் இல்லைங்களா? அதனாலதான் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இந்த சம்பிரதாயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு புதுமையான ஒரு விஷயத்துல இதுல வந்து அவங்கவுங்க கருத்துக்கள்லாம் அவங்க வந்து ஆட் பண்ணவே மாட்டாங்க. பகவத்கீதையில பகவான் இது சொன்னாங்க அப்படின்னா அதேதான் அப்படியே அவங்கவுங்க டிசைபிள்ஸ்க்கு கொடுப்பாங்க. அது அப்படியே பரிமாற்றம் வந்துகிட்டே இருக்கும். இதுதான் பாத்தீங்கன்னா கௌடிய சம்பிரதாயத்துல பகவான் கிருஷ்ணர் பிரம்மாவுக்கு கொடுக்குறாங்க, நாரதர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து வியாசர், மத்வாச்சாரியர் அப்படியே வந்துட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. பிரபுபாதா இருக்காங்க. பிரபுபாதாவுக்கு அப்புறம் இப்போ குருக்கள்ல மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கு வரோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுல நம்ம முக்கியமா அப்படின்னா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ப்ராப்பரான பரம்பரையில இருந்து நம்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். வெளியில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சரியான பாதையில நம்ம போறோமான்றது நம்மளுக்கு தெரியாம போயிடும். தவறான வழிகாட்டுதல்ல நம்ம போய் தவறான இலக்கை அடைஞ்சிடுவோம். அதனால எப்பயுமே ஆன்மீகத்தையும் நம்ம என்ன பண்ணணும், சரியான வழிகாட்டுதல்ல நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.5 श्री भगवानुवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप. हरे कृष्ण. மாதாஜி இப்போ அர்ஜுனருக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா பகவான் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி நானு சூரிய பகவானுக்கு கொடுத்தேன், அதுக்கப்புறம் மனு, இஷ்வாகு அப்படின்லாம் சொன்னாங்க இல்லைங்களா? இப்போ அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நானும் நீயும் சமகாலத்துல இருக்கோம். அதாவது இப்போ பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் உறவு இருக்கு இல்லைங்களா? அத்தை பையன் அந்த உறவே இருக்கு. அப்ப நீங்க நானும் ஒன்னா இருக்கும்போது நீங்க எப்படி சூரிய பகவானுக்கு கொடுத்திருப்பீங்க? ஏன்னா ராமர் அவதரிச்சது திரேதாயுகம் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடியே வந்து இதை வந்து சொல்லிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்களே, அது எப்படி அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து கொஸ்டின் கேட்கிறாங்க. அதுதான் இந்த ஸ்லோகம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவைகளை கடந்து அந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பகவான் அதுக்கு பதில் உபதேசம் கொடுக்குறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவுகளை கடந்துள்ளோம். ஆனால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதாவது அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா நிறைய பிறவிகள் கடந்தாச்சு. ஆனா வந்து எல்லாத்தையும் பகவானால ஞாபகம் வச்சுக்க முடியும். பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர். இதுல நம்ம பகவானோட தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பகவானுக்கு அனைத்தும் தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் தெரியும். ஆனா நமக்கு அப்படி தெரியாது. நமக்கு இந்த பிறவியில உள்ள விஷயங்கள் மட்டும் ஓரளவுக்கு தான் ஞாபகம் இருக்கும். அதுவுமே எல்லாமே ஞாபகம் இருக்குமானா கிடையாது. ஓரளவு ஞாபகம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. எதனால முடியாதுன்னா நமக்கு என்ன இருக்கு, இந்த முக்குணங்களோட தாக்கம் இருக்கு இல்லைங்களா? சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். இந்த தாக்கத்தினால நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், அதனால நம்மளால வந்து விஷயங்கள் நம்மளால சரிவர புரிஞ்சுக்க முடியாது. ஆனாலும் பகவான் அளவுக்கு நம்மளால வர முடியாது. இருந்தாலும் இது ஒரு காரணம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரம்மாவின் ஆயுட்காலம், அதை வந்து நம்ம இங்க பார்க்க போறோம். இது வந்து பர்பட்ல இருக்கும். இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கலியுகம். கலியுகம் 4,32,000 ஆண்டுகள். சரிங்களா? கலியுகத்தோட கால அளவு. நம்ம இப்ப பார்க்க போறது பிரம்மாவின் ஆயுள் காலம். ஏன்னா இப்ப பகவான்கிட்ட அர்ஜுனன் என்ன கேட்டிருக்காங்க, சமகாலத்துல இருக்கும், ஆனா நீங்க எப்படி முன்னாடி சொல்லிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்ப அது ரிலேட்டடா வந்து இந்த மாதிரி யுகங்கள் பத்தி இதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். அப்ப கலியுகம்
துவாபரயுகம், திரேதாயுகம், சத்யுகம் 4 யுகங்கள் இருக்கு. சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அதுல நம்ம பார்க்கிறதுன்றது கலியுகத்தை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்து அதோட அளவை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா மிச்சமுள்ள எல்லாத்தையும் நம்மளால ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும். கலியுகம் 4,32,000 ஆண்டுகள். சரிங்களா? அது இன்டூ 2 போட்டோம் அப்படின்னா துவாபர யுகம் கிடைக்கும். அப்புறம் கலியுகம் இன்டூ 3 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா திரேதாயுகம் கிடைக்கும். கலியுகம் இன்டூ 4 நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா சத்யுகம் கிடைக்கும். சரிங்களா? இதுதான் வந்து ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். 4 யுகங்கள், சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த 4 யுகங்களும் வந்து திவ்ய யுகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்புறம் வந்து பிரம்மாவோட ஒரு நாள் கணக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 1000 சுழற்சி. இந்த திவ்ய யுகம் 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட ஒரு நாள். அதே இந்த திவ்ய யுகம் 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட ஒரு இரவு. அப்ப பிரம்மாவோட ஒரு முழுமையான நாள் அப்படின்னு பார்க்கும்போது 2000 முறை இந்த சுழற்சி வந்து ஏற்படும். திவ்ய யுகத்தோட சுழற்சி ஏற்படும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பிரம்மாவோட ஒரு நாள்ல எத்தனை மனுக்கள் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 14 மனுக்கள் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ பிரம்மாவோட ஒரு நாள்ல அதாவது 1000 முறை சுழற்சி எடுக்குது இல்லைங்களா இந்த திவ்ய யுகங்கள், அதுல 14 மனுக்கள் வந்து ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க பார்க்கிறோம். அது வந்து மன்வந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு மனுவோட ஆட்சி காலம் 71 திவ்ய யுகங்கள். அதுதான் வந்து ஒரு மனுவோட ஆட்சி காலமா நம்ம இங்க பார்க்கிறோம். இதுக்கப்புறம் என்ன ஆகும்? பிரம்மாவோட ஒரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரளயம் ஏற்படும். பிரம்மாவுக்கு இரவு பொழுது வருது இல்லைங்களா? அப்ப பிரளயம் ஏற்படும். அப்ப பூலோகம், போர்லோகம், சொர்க்கலோகம் இது 3மே நீர்ல வந்து மூழ்கி இருக்கும். மறுபடியும் பிரம்மாவோட பகல் வரும்பொழுது மறுபடியும் வந்து சிருஷ்டி ஆரம்பிப்பாங்க. அப்ப மறுபடியும் இதெல்லாம் வந்து தன்னோட செயல்கள்ல ஈடுபட ஆரம்பிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதைதான் நம்ம இங்க பார்க்கிறது. அப்ப 16 மன்வந்தரம், அப்புறம் 15 சந்தியாஸ். சந்தியாஸ்ன்றது ஒரு யுகமும் இன்னொரு யுகமும் இணையும் தருணம் இருக்கும் இல்லைங்களா? அதான் சந்தியாஸ் அப்படின்றது. அப்போ இந்த கணக்கின்படி வரும்போது பிரம்மாவோட ஆயுட்காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 311.04 லேக்ஸ், அதாவது லட்சம் கோடி ஆண்டுகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பிரம்மாவின் பகல் மற்றும் சம அளவு இரவு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மாவின் ஆயுள் எவ்வளவு ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ உள்ள பிரம்மாவோட கால அளவு, அதாவது பிரம்மாவோட இடமும் வந்து பிரம்மாவுக்கும் ஆயுள் காலம் உண்டு. அப்போ பிரம்மா அப்படின்றது ஒரு போஸ்ட். எந்த லிவிங் என்டிட்டி, இப்ப எப்படி இந்திரன் வந்து யாகம் பண்ணாங்க, அஸ்வமேத யாகம் பண்ணாங்கன்னா இந்திர பதவி கிடைக்குது இல்லைங்களா? அதே மாதிரி பிரம்மாவோட பதவி கிடைக்கிறதுக்கும் ஒரு லிவிங் என்டிட்டி வந்து பிரயத்தனப்பட்டாங்க அப்படின்னா அதற்கான தபங்கள் யாகங்கள் செஞ்சாங்க அப்படின்னா அந்த இடத்திற்கு போக முடியும் அப்படின்றதான் கணக்கு. அப்ப இப்ப இருக்கும் பிரம்மாவின் ஆயுள் காலம் எவ்வளவு ஆயிருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஸ்லைட்ல பார்க்க போறோம். பிரம்மாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் கடந்து விட்டார். அப்போ 1.55.52 ட்ரில்லியன் இயர்ஸ் அவங்க இப்ப கடந்திருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். 6 மன்வந்திரங்கள் முடிந்து விட்டன. அதாவது எத்தனை மன்வந்திரம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 முடிஞ்சிருக்கு. அதோட கால அளவுன்றது 1851.4285 மில்லியன் இயர்ஸ் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 4 யுகங்களின் சுழற்சி 27 முறை சுழற்சிகள் முடிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் அது வந்து 3.888 மில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு. நம்ம இப்ப இருக்கிறது கலியுகம் இல்லைங்களா? கலியுகம் எத்தனை வருடங்கள் நம்ம பார்த்தோம்? 4,32,000 ஆண்டுகள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இப்ப கலிகாலம் முடிஞ்சு எவ்வளவு ஆண்டுகள் கடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 5,117 ஆண்டுகள் கடந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பிரம்மாவின் வாழ்க்கை 1.55.522 ட்ரில்லியன் இயர்ஸ் இப்ப கடந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க கால்குலேட் பண்றோம். அதே மாதிரி மனுவோட வாழ்க்கை எவ்வளவு முடிஞ்சிருக்கு அப்படிங்கும்போது 4 யுகங்களில் 27 சுழற்சி முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அப்போ 116.64 மில்லியன் இயர்ஸ் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இதுலயும் வந்து சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் முடிஞ்சு போச்சு. இந்த திவ்ய யுகத்துல 3 யுகங்கள் முடிஞ்சு போச்சு. இப்ப நடந்துட்டு இருக்கிறது கலியுகம். கலியுகத்தோட காலத்திலயும் இப்ப எவ்வளவு கடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 5,117 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. அதாவது மகாபாரதம் முடிஞ்சு அதுக்கப்புறம் கலியுகம் ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா? அந்த கலியுகம் எவ்வளவு நாட்கள் கடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5,117 ஆண்டுகள் கடந்துருச்சு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப மனுவின் வாழ்க்கை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 120.5331 மில்லியன் இயர்ஸ். மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது
கீதை இறைவன் தனது சீடரான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். கீதை 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வானுக்கு உபதேசித்தார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா மனுவோட காலத்தை நம்ம கால்குலேட் பண்ணோம்னா அதற்கு முன்னாடிதான் விவஸ்வானுக்கு பகவான் கொடுத்திருப்பாங்க இல்லைங்களா. அப்போ பகவத்கீதை வந்து எவ்வளவு ஆண்டுகளா இருக்கும்? முதல்ல அதாவது அர்ஜுனருக்கு சொன்னது இல்லாம பகவான் ஃபர்ஸ்ட் யாருக்கு சொல்லியிருக்காங்க? விவஸ்வானுக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்ப பகவத்கீதையோட கால அளவுனது 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே வந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மகாபாரதத்தில் ஆண்டின் பர்வா 348.5152 கீதாவின் வரலாற்றை பின்வருமாறு அறியலாம். திரேதா யுகத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுவுடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. திரேதா யுகத்தின் தொடக்கத்தில் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்தால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இஷ்வாகுக்கு கொடுத்தார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது மனு வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க? இஷ்வாகுக்கு. ராமச்சந்திரர் தோன்றிய ரகு வம்சத்தின் முன்னோடி யாரு? இஷ்வாகு மன்னர். ஆகையால் மகாராஜா இஷ்வாகுவின் காலத்தில் இருந்தே மனித சமூகத்தில் பகவத்கீதை இருந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப கலியுகத்தின் காலம் எவ்வளவு கடந்திருக்கு? 5117 ஆண்டுகள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். கீதை பூமியில் வந்தது 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்றத நம்ம இங்க கால்குலேட் பண்றோம். இது பிரம்மாவின் ஒரு நாள், பிரம்மாவின் 1 மணி நேரம், பிரம்மாவின் 1 நிமிடம், பிரம்மாவின் 1 நொடி. எதோட கணக்கு பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த பூலோகத்தின் ஆண்டுகளோட கணக்கு. அப்ப பிரம்மாவோட 1 நொடின்றது நமக்கு இங்க 1,00,000 ஆண்டுகள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.6 அஜோபி சன்னவ்யாத்மா பூதாநாமீஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வாமதிஷ்டாய சம்பவாம்யாத்ம மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். பகவான் எப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத இங்க பகவான் நமக்கு சொல்றாங்க. பிறப்பற்றவன் பகவான் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது பகவானோட தன்மைகள், அவங்களோட நிலைப்பாடு எல்லாமே நமக்கு தெரிய வரும். அப்ப பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்மளுக்கு பகவான் ரொம்ப பரிச்சயமாவாங்க. பகவான் மேல நமக்கு பக்தி வளரும் இல்லைங்களா. அப்ப நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல், பகவானுக்கு நம்மளது மாதிரி கிராஸ் பாடி, அதுக்கப்புறம் வந்து ஸ்தூல சரீரம் இதெல்லாம் வந்து கிடையாது. அப்ப திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில், அதாவது ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் பொழுதும் நம்மள மாதிரி இது ஜட உடல், அப்புறம் வந்து இந்த ஸ்தூல சரீரம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்றது கிடையவே கிடையாது. திவ்யமான உருவில் தான் அவங்க வந்து ஒவ்வொரு யுகத்திலும் அவங்க வந்து அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.7 ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த படம் எதை ரெப்ரசன்ட் பண்ணுது மாதாஜி? யதா யதா ஹி தர்மஸ்ய க்லானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யஹம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதெல்லாம் இங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ வரதகுல தோன்றலே, அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அப்போ பகவானோட அவதாரம் எப்பெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மம் சீர்குலையும் நேரத்துல அதர்மம் ஆதிக்கம் அதிகமாகும் போது பகவான் என்ன பண்றாங்க? அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது எல்லாம் பிக்சர் எதோட கனெக்ட் ஆகுதுன்னா, இப்ப பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கம்சன் வந்து அவங்களோட தங்கைய அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அசுரடி வந்து சொல்லும் இல்லைங்களா, தேவகியோட 8வது மைந்தனால உனக்கு மரணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தன்னோட தங்கை அவங்க மேல ரொம்பவே அன்பா இருந்தாங்க அவங்க. ஆனாலும் அந்த அசுரடி கேட்ட உடனே என்ன பண்ணிடுறாங்க, அவங்க கிட்ட இருந்த அந்த பயம், அசுரகுணம் அதெல்லாம் வெளிவந்து அவங்க தங்கையை அவங்க வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கஷ்டப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா. அதுவும் இல்லாம கம்சன் வந்து எல்லாரையுமே என்ன பண்ணாங்க, அசுரன் இல்லைங்களா, அவங்க வந்து தர்மத்தின் வழியில இல்ல அப்படின்ற பட்சத்துல இந்த படம் இதுக்கு ரிலேட்டட். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து கம்சன் ஆட்சி பண்ணப்ப அதர்மம் தலை தூக்கி இருந்தது, தன்னோட தங்கையே அவங்க என்ன பண்ணாங்க, அழிக்க அவங்க முடிவு பண்ணாங்க இல்லைங்களா. அப்போ தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ,
இப்போ தர்மம் இந்த இடத்துல சேர்க்கல இருந்து அதர்மம், கம்சனோட ஆதிக்கம் அதிகமாகுது இல்லைங்களா? அப்பொழுதெல்லாம் பரதகுல தோன்றலே, அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி அதர்மம் தலை தூக்கும் போது பகவான் கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ணாங்க இல்லைங்களா, தேவகி அம்மாவோட ஊம்புல. அப்போ அதே மாதிரி அந்த மாதிரி நேரத்துல, அதாவது தர்மம் சேர்க்குள்ள இருந்து அதர்மம் தலை தூக்கும் போது பகவான் வந்து அவதாரம் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் இந்த ஸ்லோகத்துல. அதுக்கு ரிலேட்டடான பிக்சர் தான் மாதாஜி இது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 4.8. परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகம் தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். யுகம், சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இல்லைங்களா? ஒரு யுகத்திலும் என்ன பண்றாங்க, பகவான் அவதாரம் பண்றாங்க. அப்ப என்ன காரணத்திற்காக பகவான் அவதாரம் பண்றாங்க அப்படின்றதா இந்த 3 காரணங்கள் நம்ம இங்க பார்க்கிறோம். பக்தர்களை காத்து, சாதுக்களை காப்பாத்துறதுக்காக. ஏன்னா அதர்மம் தலை தூக்கும் போது என்ன ஆகும், சாதுக்களும் பக்தர்களும் கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? அப்ப பக்தர்களை காப்பாத்துறதுக்காக, துஷ்டர்களை அழிப்பதற்காக. யாரால பக்தர்களுக்கு கஷ்டங்கள் வருதோ, யாரால அதர்மம் தலை தூக்குதோ அந்த மாதிரி துஷ்டர்களை அழிக்கிறதுக்காக, தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக. இப்ப பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு என்ன பண்ணாங்க, தன்னைதான் கடவுளை கும்பிடணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப அது தர்மமா அது இல்ல இல்லைங்களா? பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அவங்களதான் வழிபடணும் இல்லைங்களா? ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, பகவான் மேல விரோதம் வளர்த்துக்கிட்டு அவங்கள வந்து கடவுளா கும்பிட சொன்னாங்க. அப்போ தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக அப்ப ஹிரண்யகசிபுவை அழிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் தர்மம் என்ன, பகவான வழிபாடு பண்ற முறை இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி தர்மத்தின் கொள்கையை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகம் தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப 3 காரணங்கள் பகவான் அவதாரம் செய்யறதுக்கு, 3 காரணங்கள் பக்தர்களை காக்கிறதுக்கு, துஷ்டர்களை அழிப்பதற்கு, அதுக்கப்புறம் தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு அப்படின்னு இந்த 3 காரணத்திற்காக பகவான் யுகம் தோறும் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 4.9. जन्म कर्म च मे दिव्यम् एवं यो वेत्ति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति मामेति सोऽर्जुन. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ, அதுதான் இப்ப நம்ம பார்க்கிறது. 4 ஸ்லோகங்கள் நம்ம பார்த்தோம். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிறப்பற்றவன், அனைவருக்கும் இறைவன் அப்படின்றத பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஒரு யுகத்திலும் அவதாரம் பண்ணும்போது அதே திவ்யமான திருமேனில தான் பகவான் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் எப்பப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாங்கன்னா, எப்பப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அப்பப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் என்ன காரணத்திற்காக அவதாரம் எடுக்கிறாங்க, பக்தர்களை காக்க, அதுக்கப்புறம் வந்து துஷ்டர்களை அழிக்க, அதுக்கப்புறம் தர்மத்தை நிலைநிறுத்த அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பகவானோட தோற்றம் எனது திவ்யமானது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். பகவானோட நித்தியமான உலகம் எது, வைகுண்டம், கோலோகம். அப்போ இந்த தாற்பயங்கள்லாம் யாரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானை அடைய முடியும் அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணருக்கும் நம் அனைவருக்கும் உள்ள வித்தியாசம் அது வந்து என்னன்னு பார்த்தோம்னா, ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம இங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரின் வடிவம் ஆன்மீகம், நமது அனைவரின் வடிவம் தற்காலிகமானது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானோட திருமேனி திவ்யமானது, நம்மளோடது அப்படி கிடையாது. என்ன இருக்கு நம்ம கிட்ட அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட சோல் இருக்கு, ஆத்மா, சச்சித்தானந்தம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் சோலை கவர் பண்ணி இருக்கிறது இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்தூல சரீரம். அது வந்து மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, இதால செய்யப்பட்டிருக்கும் சரிங்களா? அதுலதான் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செய்யற கர்மங்கள், நம்ம படுற ஆசைகள், இதெல்லாம் வந்து நம்மளோட குணங்கள், அதெல்லாம் எதுல வந்து ரெக்கார்ட் ஆகும், நம்மளோட ஸ்தூல சரீரத்துல. அதுதான் நம்மள என்ன, அது இருக்கிறதுல ரொம்ப கடினமானது நம்மளுடைய இந்த ஸ்தூல சரீரத்தை விடுறதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜட உடல், அது பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள்னால ஆனது, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5 நாள் ஆனது இந்த கிராஸ் பாடின்னு சொல்லுவோம், ஜட உடல்.
அதற்கும் உள்ளார என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்தூல சரீரம் இருக்கும். அதுதான் வந்து நம்மளோட ஆசைகள், நம்மளோட கர்மங்கள், நம்மளோட குணங்கள், இதெல்லாம் வந்து அடுத்த பிறவிக்கு நம்மள எடுத்துட்டு போகும். அதெல்லாம் அதுல ரெக்கார்ட் ஆகும். அதுக்கு ஏத்த பிறவி நமக்கு கிடைக்கும். அந்த பிறவியில நம்ம என்ன கர்மங்கள் செய்யறோமோ, ஆசைகள் படுறோமோ, என்ன குணத்துல இருக்கோமோ, அதெல்லாம் அதை எடுத்துக்கிட்டு இன்னொரு பிறவி நமக்கு அதுக்கு ஏத்த மாதிரி தேர்ந்தெடுத்து அது வந்து போயிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன இருக்கு? 3 சரீரங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதாவது ஆத்மாவுக்கு மேல ஸ்தூல சரீரம், அதுக்கு மேல ஜட உடல்ன்றது இருக்கு அப்படின்றத பாக்குறோம். பகவானுக்கு திவ்யமான திருமேனி மட்டும்தான் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். அப்ப பகவானை நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம இந்த ஜட சரீரத்தையும் நம்ம விடணும், ஸ்தூல சரீரத்தையும் விடணும். இதெல்லாம் எதால நம்மளால விட முடியும் பார்த்தோம்னா பக்தி ஒன்னால மட்டுமே நம்மளால விட முடியும் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சச்சிதானந்தம் பாக்குறோம் இல்லைங்களா? எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் மகா தத்வா அப்படின்ற ஒரு தாத்பரியமும் இருக்கு. இந்த அண்டம் இருக்கு இல்லைங்களா? அதாவது இந்த யூனிவர்ஸ், அதுக்கு மேல பாத்தீங்கன்னா 7 லேயர்ஸ் இருக்கும். அந்த 7 லேயர்ஸும் வந்து இந்த ஸ்தூல சரீரம், அப்புறம் இந்த கிராஸ் பாடி, இந்த நேச்சரையும் கொஞ்சம் குறிக்கும். அதுக்கப்புறம் மகா தத்துவத்தையும் குறிக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 4.10. பீதராக பயக்ரோதா மன்மயா மாமுபாசிதாக பகவோ ஞான தபசா பூதா மத்பாவமாகதாக. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு இந்த 3 விஷயங்கள். பற்றுதல் எது மேல இருக்கும்? இந்த ஜட ஆசைகள், ஜட விஷயங்கள் மேல நம்மளுக்கு பற்றுதல் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பயம். ஒரு இடத்துல நமக்கு பயமும் உண்டு. இந்த ஜட உலகத்துல நம்ம ஒரு தடவை வீட்டை விட்டு வெளியில போயிட்டு வந்தாலே நமக்கு பயமும் இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் நம்மளுக்கு வேண்டுற விஷயம் எல்லாம் கிடைக்காதோ அப்படின்ற ஒரு பயம் எப்பயுமே நிச்சயமா இருந்துகிட்டேதான் இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் கோபம். நமக்கு எதுவும் ஒண்ணு கிடைக்கல அப்படின்னாலும் நமக்கு கோபமும் இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த விஷயங்கள்லாம் விட்டுட்டு பற்றுதல், பயம், கோபம், இது எல்லாமே எது சம்பந்தப்பட்டது? இந்த ஜட வாழ்க்கைய சம்பந்தப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஆத்மாவுக்குன்னு இந்த ஜட உலகத்துல அடைய வேண்டிய ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஆத்மாவை பாதிக்கிற விஷயம்னு ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா அதுவும் வந்து கிடையாது இல்லைங்களா? ஏன்னா ஆத்மா வந்து தெய்வீகமானது. அது வந்து இப்ப நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்தா கூட அது இந்த ஜட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டதா தான் இருக்குமே தவிர ஆத்மாவை அந்த கஷ்டம் பாதிக்குமானா கிடையாது இல்லைங்களா? ஆத்மாவுக்கு ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னா இன்னும் இந்த ஜட வாழ்க்கையில சிக்குண்டு இருக்கிறது தான். பகவானுக்கு பக்தி சேவை பண்ணி பகவானோட லோகத்துல இருக்கிறது தான் ஆத்மா வந்து விருப்பப்படும். ஆனா அதோட கஷ்டம்ன்றது இன்னும் இந்த ஜட வாழ்க்கையில இருக்கிறதா. ஆனா வந்து இந்த ஜட வாழ்க்கையில வர கஷ்டங்கள் ஆத்மாவை பாதிக்கும்னா கிடையாது. எல்லாமே இந்த சரீரத்தோட முடிஞ்சு போயிடும் இல்லைங்களா? அப்ப பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆயினர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த ஜட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு பகவான் கிட்ட சரணம் அடைந்து தூய்மை அடைந்தவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க எப்பயுமே எப்படி இருக்கிறாங்க? பகவான் மேல திவ்யமான அன்போட இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி ஸ்லோகம். ஏ யதா மாம் பிரபத்யந்தி தாம். ये यथा मां प्रपद्यन्ते तां तथैव भजाम्यहं मम वर्त्मानुवर्तन्ते मनुष्या पार्थ सर्वशः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல நான் பலன் அளிக்கின்றேன். பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். பகவான் என்ன சொல்றாங்க? அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு ஒரு ஸ்டோரியும் இருக்கு. ஒரு ராஜா இருக்காங்க, அவங்களுக்கு பிறந்த நாள். சரிங்களா? அப்போ அவங்க பிறந்த நாளுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா என்கிட்ட யாரு வந்து என்ன கேட்டாலும் நான் இன்னைக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. உடனே 3 நண்பர்கள் போறாங்க. அந்த 3 நண்பர்களும் போகும்போது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா முதல் நண்பன் என்ன பண்றாங்கன்னா எனக்கு வந்து ஒரு நல்ல வீடு வேணும், வசதியான வீடு வேணும்னு கேட்கறாங்க. உடனே ராஜாவும் வந்து அவங்க கேட்ட மாதிரி கொடுங்கன்றாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து எங்க ஊர்ல வந்து தண்ணீர் வசதி இல்ல, அப்புறம் ரோடு சரியில்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே ராஜா வந்து அவங்க ஊர்ல உள்ள குறைகளை போக்குங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே 3வது நண்பன் வந்து ராஜா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா நீங்க வந்து எங்க வீட்டுல வந்து
ஒரு 2 நாள் தங்கி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே ராஜா வந்து உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன், என்னையே கூப்பிடுறேன் அப்படின்னோடனே எனக்கு வேற எதுவும் வேணாம், நீங்க வந்து தங்கினாலே போதும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஆஹ் அவங்க ராஜா வந்து உடனே அமைச்சர்கிட்ட சொல்லுவாங்க, சரி இவங்க வந்து இவ்வளவு விருப்பப்பட்டு சொல்றாங்க, அதனால அவங்க வீடு அரண்மனை மாதிரி எனக்கு வசதிகளோட ஏற்பாடு பண்ணி கொடுங்க. அவங்க ஊர்லயும் வந்து எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது, எல்லாமே ரொம்ப செழுமையா இருக்கணும், அதுக்கேத்த எல்லா வசதியும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க நண்பர்கள்லாம் வந்து அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஏன் ராஜாக்கு எதுவும் கேட்காம இந்த மாதிரி வந்து ராஜா வந்து தங்கணும்னு சொல்றியா, அதை விட வந்து நீ ஏதாவது பொருளா கேட்டுக்கலாமேன்னு. ஆனா இப்ப யார் இருக்கிறதுலே வந்து நன்மை அடைஞ்சவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 3ஆவதா உள்ள நண்பன் இல்லைங்களா. அதாவது பகவானே வேணும் அப்படின்றதுதான் இருக்குல்லே ஒரு சிறந்த தாற்பயம். அப்போ பகவானே வேணும் சரணடைறவங்களுக்கு பகவான் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அபோர்ட் கோலோகம் வைகுண்டம் அது வந்து கிடைக்கும். இல்ல எனக்கு இந்த ஜட வாழ்க்கையில இந்த விஷயங்கள் வேணும், இந்த சந்தோஷங்கள் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு அந்த அளவு சரணம் அடைறவங்களுக்கு அந்தந்த விஷயங்கள் மட்டும் கிடைக்கிற அளவுக்கு ஏற்பாடு இருக்கும். சரிங்களா. அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல நான் பலன் அளிக்கின்றேன். பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா கிருஷ்ண பக்தி அப்படின்றது கட்டாயப்படுத்தி வர முடியாது. ஒருத்தவங்க மேல நமக்கு அன்பு வரணும் அப்படின்னா அது உள்ள இருந்து தானா வர வேண்டிய ஒரு விஷயம் இல்லைங்களா. கம்பல் பண்ணி ஒருத்தவங்க மேல நம்மளுக்கு அன்பை வந்து வர வைக்க முடியாது இல்லைங்களா. அப்படின்னும் போது பகவான் மேல பக்தி, பகவான் வந்து ஒரே ஒரு விஷயத்துக்குதான் ரொம்பவே விருப்பப்படுவாங்க, பக்திக்கு மட்டும்தான் அவங்க வந்து ரொம்பவே விருப்பப்படுவாங்க. அப்ப பகவான் மேல பக்தின்றது கட்டாயப்படுத்தி வர்ற ஒரு விஷயம் கிடையாது. அது பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு பகவான் மேல ஒரு உணர்வு. அப்போ அந்த நிலைப்பாடு. அதனாலதான் இங்க வந்து என்ன பார்க்கிறோம், அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ. ஏன்னா இந்த இடத்துல கேட்கலாம், எல்லாருமே வந்து பகவான் வந்து பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவான் வந்து எடுத்துக்கலாமே, எதுக்கு இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா. அப்போ பக்தின்றது அவங்கவுங்க உணர்வோட பண்ற ஒரு விஷயம் அப்படின்றதுதான். அப்புறம் இங்க நம்ம பார்க்கிறது அனைவரும் என்னிடம் சரணடையும் விதம். அப்ப பகவான் என்ன செய்யறாங்க, என்னையே வேணும்னு கேட்டா பகவானே நம்ம அடையலாம். இல்ல எனக்கு இந்தந்த விஷயங்கள் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அந்தந்த விஷயங்களும் பகவான் வந்து நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.5. காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாஹ க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். அப்போ இங்க இப்ப பார்த்தோம்னா எல்லாருமே கிருஷ்ண பக்தியில இல்ல, ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தேவர்களையும் வழிபடுவாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்க என்ன விஷயம் எதனால வழிபாடு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இவ்வுலகில் அத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே அப்படின்றத இங்க பகவான் வந்து கோடிட்டு காமிக்கிறாங்க. ஏன்னா வேதத்துல அதற்கும் வந்து ஸ்லோகங்கள்லாம் இருக்கு, அதற்கும் வந்து யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. அப்ப அதன் முறைப்படி அவங்க செய்யும்போது எந்த விஷயத்த அவங்க கேட்டு பண்றாங்களோ அதற்கான பலன்களும் அவங்களுக்கு கிடைக்குது. யாரின் மூலியமா, தேவர்களின் மூலியமா கிடைக்குது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். 4.13. சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசக தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன அப்படின்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ 3 வித குணங்கள் என்ன, சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சரிங்களா. அவற்றின் செயல்களுக்கு ஏற்ப 3 குணங்கள்ல இருந்து வர செயல்களுக்கு ஏற்ப மனித சமூகம் 4 வகையாக 4 வகை பிரிவுகளா பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். என்னென்ன பார்த்தோம் பாத்தீங்கன்னா, பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா. அப்போ சத்துவகுணம் அந்த அடிப்படையில யார் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராமணர்கள் அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சத்திரியர்கள் எந்த குணத்தின் அடிப்படையில வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரஜோகுணத்தின் அடிப்படையில வருவாங்க. அதே வந்து வைஷ்யர்கள் ரஜோகுணமும் தமோகுணமும் கலந்திருப்பாங்க. சூத்திரர்கள் தமோ குணத்தில் இருப்பாங்க. அப்ப 4 வகையா இந்த சமுதாயம், மனித சமுதாயம் பிரிக்கப்பட்டிருக்கு. எதோட அடிப்படையில, குணங்களின் அடிப்படையில பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும்
மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா பகவானுக்கு இந்த முக்குணங்களோட தாக்கம் கிடையாது இல்லைங்களா? அதனால இந்த இடத்துல நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்றத பகவான் உபதேசம் பண்ணிருக்காங்க. மாதாஜி 4.14. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம பலே ஸ்பிருகா இதி மாம் யோபிஜானாதி கர்ம பிர்ன சபத்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை. செயல்களில் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா பகவானுக்கு அடைய வேண்டிய ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. எல்லாமே பகவானோடது இல்லைங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல பகவானுக்குன்னு ஏதோ ஒரு விஷயம் அடையணும்னா கிடையாது. அப்படி அந்த அந்த தாத்திரம் செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 4.17. கர்மணோ ஹ்யபி பௌத்தவ்யம் பௌத்தவ்யம் ச விகர்மணः அகர்மணश्च பௌத்தவ்யம் கஹனா கர்மணோ கதி. ஹரே கிருஷ்ணா. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். இப்ப நம்ம பார்க்க போறது கர்ம யோகா பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். எனவே கர்மா செயல் என்பது என்ன, விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? செயலின்மை அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட உலகத்தில் நமக்கு செய்ய வேண்டிய செயல் எதுவும் கிடையாது. பகவானுக்காக செய்ய வேண்டிய செயல்கள் தான் அகர்மா அப்படின்றத பார்க்கிறோம். தடை செய்யப்பட்ட செயல் போது வேதத்துல இது அதர்மம் அப்படின்னு சொல்லி இருக்கிற செயல், அதுதான் விகர்மா. சரிங்களா? செயல் அப்படின்றது ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யற விஷயங்கள், அது கர்மா அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கான விஷயம் தான் இங்க பார்க்கிறது. விகர்மவாதி எப்படி இருப்பாங்க, கர்மவாதி எப்படி இருப்பாங்க, ஞானி எப்படி இருப்பாங்கன்றத நம்ம பார்ப்போம். வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள் யாரு விகர்மா பண்றாங்க, அதர்மம் பண்றவங்க. பகவானையும் நம்ப மாட்டாங்க, வேதத்தையும் நம்ப மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ தர்மம் அதர்மமே அவங்களுக்கு தெரியாம போயிடும். அப்ப வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள், கீழான உயிரினங்களாக மறுபிறவி எடுக்கும் ஆபத்து. அப்ப அதர்மம் தர்மம் தெரியலன்னா தனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா? அப்ப அதனால பாபம் சேரும். அப்ப அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும், தண்டனை கிடைக்கும். தண்டனை முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன கிடைக்கும், கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது இந்த அதாவது விகர்மா. அத ஆன்மீகவாதிகள் என்னைக்கும் அதை செய்ய மாட்டாங்க. எடுத்த பிறவி நோக்கத்தில் தோல்வி. மனித பிறவி அப்படின்றது என்னது, பகவானை தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவை பண்றது இல்லைங்களா? ஏன்னா மத்த உயிரினங்கள் பாத்தீங்கன்னா இப்ப குருவிகளா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், அதெல்லாம் பகவான் யாருன்னு தெரிஞ்சுட்டு பக்தி சேவை பண்றது இல்லை இல்லைங்களா? ஆனா மனிதர்கள் மட்டும்தான் பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்தி சேவை செய்யணும்ன்றதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வேதங்கள் சாஸ்திரங்கள்ல நமக்கு தெரிஞ்சுக்கிற பக்குவம் உண்டு இல்லைங்களா? அப்படின்னும் போது அகர்மவாதிகள் என்ன பண்ண மாட்டாங்க, நம்பிக்கை இருக்காது எதுலயுமே. அப்போ மனித பிறவின்றது ரொம்பவே மிகவும் உயர்ந்த ஒரு விஷயம். அது ரொம்ப அவ்வளவு எளிதில் கிடைக்காத ஒரு விஷயம். அப்போ அந்த மனித பிறவி கிடைச்சு பக்தியை செஞ்சு பகவான் அடையறதுதான் இருக்கல சிறந்த ஒரு விஷயம். ஆனா அதை அவங்க புரிஞ்சுக்காம என்ன பண்ணிடுவாங்க, எடுத்த பிறவி நோக்கத்தில் அவங்களுக்கு தோல்வி ஏற்பட்டுடும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதே கர்மவாதி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி உள்ளவர்கள். அவங்க சாஸ்திரத்தை நம்புவாங்க, கடவுள் இருக்காங்க அப்படின்றத நம்புவாங்க, வேதங்களை பின்பற்றுவார்கள், வேதத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவார்கள். ஆனா அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்துக்காக செயல்கள் பண்ணுவாங்க. ஒரு ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக அவங்க ஒரு யாகங்கள் பூஜைகள் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு அதனால கண்டிப்பா இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதர்மம் பண்ண மாட்டாங்க, விக்ரமா இவங்க செய்ய மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு தண்டனைகள் கிடைக்காது. அதுக்கு பதில் என்ன கிடைக்கும், ஸ்வர்க்கம் கிடைக்கும். ஏன்னா புண்ணிய செயல்கள் தானே பண்றாங்க, பக்தி தானே பண்றாங்க அப்படின்னு. ஆனா என்ன, ஏதாவது இந்த ஜட வாழ்க்கையில வேணும் அப்படின்னு நினைச்சு அவங்க ஒரு விஷயங்களும் அவங்க செய்யறாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும்.
இல்லைன்னா உபதேவதைகளின் உலகத்தை அடைவார்கள். எந்த தேவர்கள் அவங்க பூஜை பண்றாங்களோ அவங்களோட உலகத்தை அவங்க அடைவாங்க. இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி. அதாவது அவங்க செஞ்ச புண்ணிய காரியங்களுக்கான பலன்களை எல்லாம் அவங்க அனுபவிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த ஜட உலகத்திலே திரும்பி வந்து பிறப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஞானியோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவம் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டவங்க. பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். அதாவது இந்த மனித பிறவியோட பயனை அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்புறம் விளைவு, உலகின் விளைவு, அப்புறம் மறுபடியும் மறுபிறப்பு, இதெல்லாம் பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி சேவைக்கு வருபவர்களா இருப்பாங்க. மிகவும் உயர்ந்தவர்கள் ஞானிகள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவங்கதான் வந்து அக்கர்மா. செயலின்மை நம்ம பார்த்தோம். எதுல செயலின்மை? இந்த ஜட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல செயலின்மை. பக்தி சேவையில அவங்க உயர்ந்த அதாவது பகவானுக்கு பக்தி சேவையில அவங்க ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.18. कर्मण्य कर्मय पश्येत् अकर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु स युक्त कृष्ण कर्मकृत्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதர்களின் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம கர்மா அக்கர்மா அப்படின்றத பார்க்கிறோம். நம்ம செய்யற செயல்கள் கர்மா. சரிங்களா? அப்ப இப்ப சாண்டிங் எடுத்துக்கிறோம், பகவானுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்றோம். இப்ப நம்ம நிறைய பாகவதம் பகவத்கீதை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப பக்தி சேவையில நம்ம ஈடுபடுறோம். இதெல்லாம் கர்மா. ஆனா அது அக்கர்மா. எப்படின்னா அதுல வந்து என்ன இருக்கு, பகவானுக்கு பக்தி சேவை இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி அக்கர்மான்றது பக்தி சேவை, அதுல நம்மளோட கர்மமும் அடங்கியிருக்கு. அதுதான் அக்கர்மாவில் கர்மாவை காண்பவன். கர்மாவில் அக்கர்மா, அக்கர்மாவில் கர்மா அப்படின் போது நம்ம செய்யற செயல் பக்தி சேவையா இருந்ததுன்னா அது ரெண்டுமே அடங்கி இருக்கும். நம்மளோட கர்மமும் செயலும் இருக்கும் அதுல. அதே சமயத்துல நம்ம செயல் என்னவா இருக்கும், அக்கர்மா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும், அப்போ பக்தி சேவை பண்ணும்போது நம்ம எந்த செயல்ல ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையை பெறுகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் நம்ம நேர்த்திக்கு பார்த்தது. அதாவது நம்ம ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் அது என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கும் போது பிரசாதமா மாறும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு பியூரிபிகேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் சாண்டிங் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளோட சென்சஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த 5 குதிரைகள் அதெல்லாம் வந்து என்னென்ன பண்ணணும், பக்தி சேவையில எப்படி ஈடுபடணும் அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? கண்கள் வந்து பகவானோட விக்கிரகத்தை பாக்குறது, அதுக்கப்புறம் வந்து நம்ம படிக்கிற விஷயங்கள் பகவானை பத்தின விஷயங்களா இருக்கிறது. அப்போ நம்ம படிக்கிறோம், அது கர்மா. ஆனா அது பகவானுக்காக, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் போது அதுல அக்கர்மா இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம செய்யற சேவையெல்லாம் பகவானை நோக்கி, பகவானை பிரதானமா வச்சு செய்யும் போது நம்ம உன்னத நிலையை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.34. லலிதா மாதாஜி 4.34. தத்வித்தி பிரணிபாதேன பரிபர்ஷேன சேவையா. சாரி அது இது பண்ணல. தத்வித் பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரி, இப்ப கர்மா பத்தி நம்ம பார்க்கிறோம், விக்கர்மா அக்கர்மா எல்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் நமக்கு எப்படி தெரிய வரும், எது விக்கர்மா எது கர்மா? இப்ப சாப்பாடு நம்ம எடுத்துக்கிறோம், அது பிரசாதமா எடுத்துக்கணும் அப்படின்றத நமக்கு யாரு சொல்ல முடியும்? அப்புறம் நம்ம நிறைய விஷயம் சாண்டிங் பண்ணணும், ஹரிநாமம், கலியுகத்தோட தர்மம் அப்படின்றதெல்லாம் நமக்கு எப்ப தெரிய வரும்? அப்போ நம்ம யார அணுகணும், ஆன்மீக குருவை நம்ம அடையணும். அப்போ ஆன்மீக குருவோட வழிகாட்டுதலோட நம்ம செய்யும் போது நமக்கு எது விக்கர்மா எது அக்கர்மா அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். அப்போ அவங்க நம்ம சரியான வழியில நம்மள நடத்துவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறது, ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அவங்க கிட்ட எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்? எப்பயுமே வந்து
அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்து. இந்த தாத்பரியம் தான் அந்த காலத்துல குருகுலத்துல இருந்தது இல்லைங்களா? எந்த அதாவது அரசரோட பிள்ளையா இருந்தாலும் சரி, யாரோட பிள்ளைகளா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க அந்த காலத்துல? குருகுலத்துல கொண்டு போய் விட்டுடுவாங்க. குரு தான் அவங்கள என்ன பண்ணுவாங்க, அந்த பிரம்மச்சரிய பருவம் ஃபுல்லா அவங்கதான் அவங்க எல்லா விஷயத்தையும் அவங்கவங்களோட நேச்சர் பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதுக்கேத்த திறமைகள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்கள நல்ல விதமா அவங்கள ட்ரெயின் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க எப்படி கத்துப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடக்கத்துடன். அதே மாதிரிதான் நம்மளும் இருக்கணும். எப்படின்னா அடக்கத்துடன் அவர்களிடம் கேள்வி கேட்டு, அதாவது ஆன்மீக சம்பந்தமான நம்மளுக்கு செல்ஃப் ரியலைசேஷன் கிடைக்கிற கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்யுது. அந்த காலத்துல கொண்டு போய் விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இப்ப ராமர், கிருஷ்ணர் அவங்க எல்லாம் கூட என்ன பண்ணாங்க, அவதாரம் எடுத்தாங்க. பகவானே அவதாரம் எடுத்தாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணாங்க, குருகுலத்துல போய் ராமர் வந்து வசிஷ்டர்கிட்டயும், கிருஷ்ணர் வந்து சாந்திப்பு முனிகிட்டயும் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவங்க குருகுல கல்வி எடுத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு தொண்டு செய்யுது. அப்ப இந்த 3 விஷயங்களும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து குருவை அணுகணும். அவங்க கிட்ட அடக்கத்துடனும் கேள்விகள் கேட்டும் அவங்களுக்கு தொண்டு செய்தும் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்மளோட ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும். எதனால நம்ம குரு கிட்ட கேட்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையை கண்டவர்கள் அவங்கதான், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். சரிங்களா? ஆத்ம தத்துவம் தெரிஞ்சவங்க அவங்க. அப்போ உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அந்த மாதிரி செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன் என்ன பண்ண முடியும், நமக்கும் அவங்களுக்கு கிடைச்ச ஞானத்தை கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம இப்ப நம்ம பார்த்தது ஞான யோகம். ஞான யோகத்துல நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான் எப்ப வந்து பகவத்கீதை கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான் எப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? கர்மா விக்ரமா அக்கர்மா பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம செயல்கள் செய்யணும். அது வந்து கர்மாவா விக்ரமாவா அக்கர்மாவான்னு தெரியணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீகம் அதாவது குருவை நம்ம அணுகி அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு கேள்விகள் கேட்டு தொண்டு செய்து அடக்கத்தோட நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க ஏற்கனவே என்னது செல்ஃப் ரியலைஸ்டான சோல்ஸ் அப்படின்றதுனால அவங்ககிட்ட நம்ம கத்துக்கணும். அவங்க நம்மள சரியான பாதையில கொண்டு போவாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் சொல்லி முடிச்சிடலாங்களா லலிதா மாதாஜி? இவ்வளவுதானா? ஓகே, முடிச்சு விடுறேன். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம சதுர்த்தோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதான பாவனேப வைஷ்ணவ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.